சிங்கர் ஹெவி டியூட்டி 4423 இதில் எம்ப்ராய்டரி பண்ணுறதுக்கு ஜிக்ஸாக் வச்சுக்கணும். டிஸ்டன்ஸ் 0, வித்து வந்து 3 நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி. நீடில் பொசிஷன் சென்டர். டென்ஷன் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். எம்ப்ராய்டரி பண்ணும்போது எப்பவுமே டென்ஷன் கம்மி பண்ணிக்கணும். எம்ப்ராய்டரி ஃபூட்டர் மிஷினில் வராது, நம்ம செப்பரேட்டாக வாங்கிக்கணும். ஜிக்ஸாக் இருக்கிற எல்லா மாடல்லுமே, அதாவது போர்ட்டபிள் மாடல், டேபிள் டாப்னா டேபிள் மேலே வச்சு தைக்கிற எல்லா மாடல்லுமே எம்ப்ராய்டரி பண்ண முடியும். அதுக்கு வந்துட்டு நம்ம எம்ப்ராய்டரி ஃபூட்டர் மட்டும் பை பண்ணால் மட்டும் போதும். எம்ப்ராய்டரி ஃபூட்டர் பை பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃப்ரேமில் வச்சுட்டு கிளாத்தை லாக் பண்ணிவிட்டு நல்லா க்ரிப்பாக லாக் பண்ணி நம்மளுக்கு என்ன தேவையோ அதில் வரைஞ்சிட்டு அது மேலேயே நம்ம ஜஸ்ட்டு ஃப்ரேமை ஷேக் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இது பேசிக்லேருந்து எப்படி பண்ணணும், எப்படி கழட்டி மாட்டணும் அப்படின்ற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் இயரில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.